Hello friends, welcome back to my channel Mom and V. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப ஏற்ற கற்பூரவள்ளி பஜ்ஜி. மழைக்காலங்களில் குளிர்காலங்கள்லாம் நமக்கு சூடான பஜ்ஜிலாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி கற்பூரவள்ளி பஜ்ஜி சாப்பிடும்போது அது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரும், நல்ல சுவையாகவும் இருக்கும். கற்பூரவள்ளி பஜ்ஜி செஞ்சுக்கிட்டே இந்த கற்பூரவள்ளியோட நன்மைகள் என்னன்னு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்பூரவள்ளி நிறைய பேர் வீட்டில் இதோட மகத்துவம் என்னன்னு தெரியாமலே நம்ம வளர்த்துட்டு வரோம். இந்த கற்பூரவள்ளியில் ஒரு கொத்தை நம்ம பிச்சு மண்ணில் நட்டு வச்சாலே அது நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இந்த கற்பூரவள்ளி இலைகளை தான் நம்ம காய வச்சு பிஸா மேலே ஆரிகானோன்னு ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறோம். இப்போ நம்ம பஜ்ஜிக்கு தேவையான இலைகளை பறிச்சுக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலைகளை தினமும் ஒருத்தவங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இலைகள் நம்மளோட எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது. இப்போ நம்ம இந்த இலைகளை வாஷ் பண்ண போகிறோம். இப்போ இதில் அந்த காம்போட சேர்த்து ஒரு ஒரு இலையாக தனியாக பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக பறிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இதெல்லாம் வாஷ் பண்ணலாம். இப்போ ஒரு க்ளீன் வாட்டரில் இந்த இலைகளெல்லாம் போட்டு 2 நிமிஷம் நல்லா ஊற வச்சிருங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா 1 கிராம் கற்பூரவள்ளி இலையில் ஆப்பிளை விட 42 மடங்கு அதிக அளவில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது நல்லா கை வச்சு நல்லா ஒரு இலையும் இந்த மாதிரி வாஷ் பண்ணிடுங்க. இப்போ பஜ்ஜிக்கு மாவு ரெடி பண்ண ஒரு பவுலில் 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 கப் அளவு அரிசி மாவு, 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 பிஞ்ச் பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த கற்பூரவள்ளி இலைகளில் நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த இலையை டெய்லி ஒருத்தவங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ராலோட அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நமக்கு செரிமான சக்தியையும் இது அதிகரிக்குது. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபைனலாக இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். காய்ச்சல், சளி, அடிவயிற்று வலி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸால் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இந்த கற்பூரவள்ளி இலையை பச்சையாக சாப்பிட்டுட்டு வந்தால் அது உடனடி நிவாரணம் கிடைக்கும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க இந்த கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்டுட்டு வர்றது அவங்க உடம்புக்கு நல்லது. ஏன்னா அதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இது ரத்த அழுத்தத்தை குறைத்து இதய துடிப்பை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. இப்போ மாவு ரெடி பண்ணிட்டோம். இது இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இலைகளை எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இது பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இன்னும் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஒவ்வொரு இலைகளாக போட்டுடலாம். இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாம். சில பேருக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது. அவங்க சுடு தண்ணியில் இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த நீரை குடிக்கலாம்.
இது நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு சளி வரவே வராது. இந்த மழைக்காலங்களில் நம்ம இதை கண்டிப்பாக சாப்பிட்றது நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அடுத்த பக்கத்துக்கு இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த பஜ்ஜி நீங்கள் டெய்லி ஈவினிங் கூட ஸ்நாக்காக சாப்பிட்லாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பஜ்ஜி கூட சூடான டீ இல்லைன்னா காஃபி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் இந்த கற்பூரவள்ளி இலைகளோட நன்மைகளை நான் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த இலையை கண்டிப்பாக சாப்பிடலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.